ஃபால்ஸ் பிசினஸ் பெரிய லெவல்ல பண்றான். என்ன மீனா அம்மா என்ன புகழ்ந்தெல்லாம் பேசுறாங்க. அப்படி அனுப்பிட்டு என்னமோ நீ என் மேல பாசம் வச்சிருக்க மாதிரி பில்டப் பண்ண பத்தியா? சாதாரண பூ வியாபாரம் இல்ல, பெரிய ஃப்ளவர் ஷாப்பே வச்சிருக்கா. உருட்டு வலையில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா பண்ணி பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கா. என்னங்க அத்தை என்னையும் புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறான். இவெல்லாம் நாய். அம்மா நீ பாக்க ரொம்ப லட்சணமா பியூட்டிஃபுல்லா இருக்கேம்மா. எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பொண்ணுமில்ல. அம்மா அவங்க என்கிட்ட பேசணும்ன்றாங்க. நீங்க எல்லாரும் கொஞ்சம் நான் எடுத்துக்க முடியுமா? சினிமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம் கேட்போம். இல்லங்க நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன். என்கிட்ட பேசுற மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிறதுன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திர குத்தி. ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு, அவனுக்கு வாழ்க்கை சரியா அமையல, டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு. எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாராமாப்ல. நீங்க ஏன் டைவர்ஸ்க்கு அப்புறம் கல்யாணம் வாய விட்டீங்க? நாம முன்னாடியே பேசி கல்யாணத்தை முடிச்சிருவோங்க. நான் சொல்றேன் இப்ப இருக்கட்டும், தேவலாம் பேசிட்டு இருக்கா. அதாவது எதுக்கு தேவலாம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அது சட்டப்படி தப்பு. அப்புறம் எல்லாருமே குடும்பத்தோட ஜெயிலுக்கு போகணும். என்ன தெரியுது, நீ எதுக்கு வரேன்னு தெரியுது. வேணாம் சொன்னா கேளு. எடுத்துக்கல, நீங்க எதுக்கு முந்திக்கிட்டு போய் சொல்றீங்க? ஏன்னா என் அப்பாக்கு யாரையும் ஏமாத்தி எதுவும் பண்ண தெரியாது. பண்ணலாம் இருக்காதீங்கன்னு சொல்லு. எதுக்கு சொன்ன? உண்மையை என்னத்துக்கு சொன்ன? பெரிய உண்மையை சொல்றாரு விளக்கண்ணா. சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாரு. என்ன செய்வ? சிந்தாமணியை விட வாக்கு அதிகம் பெற்று மீனா இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேற்று தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.